விடாத மழை பெய்யுது. இந்த 2 வாரமா சின்னுங்கன்னு சுழிச்சியாக தான் இருக்குது. வருது, கொஞ்ச நேரம் நிற்கிது, மறுபடியும் வருது. பட்டாசு விடுறது கூட நமக்கு போயிடுது. இந்த நோம்பியில நல்லா இனிப்பு சாப்பிட்டு இருப்பீங்க. ரொக்கு ரொக்குன்னு இந்த மரத்தோட்டலுக்கு இருமிக்கிட்டு கிடைக்கும். சளி காற்று எல்லாம் வரும் இந்த இனிப்பு சாப்பிட்றதுனால. இருமல் வந்தாவ இந்த மாதிரி ரசம் வச்சு குடிங்க, எந்த பிரச்சனையும் வராது. முன்னெச்சரிக்கையாவ இந்த மாதிரி ரசம் வச்சு குடிங்க, இருமல் சளி வராது. அப்படியே வந்து இருந்தாலுமே அது கட்டுப்படுத்தும். சரி வாங்க போகலாம். காய்ச்சி முடிய இதே போகணுமா? எங்க அம்மா தான் அம்மா போவாங்க. அப்பா என்ன பண்ணீங்க? துளசியதானா? அதில் பேர் கல்லாங்கோமிட்டு பேர் எல்லாம் பூவை எடுத்துக்கிடுச்சு. அது வரக்க பொறிக்காத ஏக்கறா நிறைய பூ பூத்துக்கிடுச்சு. கல்லாங்கோமிட்டி போ. ஓட்டுக்கு போனாதான் போயிருந்தாக்க துளசி தானே பொறிச்சிக்கலாம். கிள்ள பாரு எப்படி மணக்குது. சளி பிடிச்சிக்கிட்ட துளசி தலைய போட்டு வாயில் மென்ன மேலே சளி முறி. இந்த துளசி தலைக்கு ஒரு பவர் இருக்குது. அப்பா வேமா துளசி பூவு இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த விதை கிடைச்சா வீட்டுக்கிட்டு போட்டா நாம் பொறிச்சிக்கலாம். அப்பா தலையா சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். இங்கம்மா குட்டி பாப்பா போதும் போலாம். ஒரு பிடிச்சி பிடி இருந்தால் போதும். வீட்டுக்கு போகலாம். ஐயா வாங்கயா அண்ணாயா ஐயா வாங்கயா வந்துட்டுக்கீங்க. யாருனாயா திண்டா முடிஞ்சு போச்சா? முருங்கை மரம் இங்கே 2 வச்சிருக்கேன் பாரு. இந்த மலை மரத்துக்கு நல்லா தளைஞ்சிக்கு. இந்த மலை மரம் நீங்காட்டி முருங்கை மரம் கிடைச்சா இந்த மாதிரி நீங்களும் நெட்டு வைங்க வீட்டுக்கிட்ட. ஆட்டாத ஆட்டக்கூடாது. இப்போ 2 மரம் நெட்டாச்சு. வயசுக்கிட்டேன் வாங்கயா ஆயாக்கு முடி ஆயிடுச்சு. சரி வாங்க கப்பூரம் வலி தலை பொறிச்சிக்கலாம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சில பேர் கப்பூரம் வலி தலைம்பான், சில பக்கம் ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த ஓமவல்லி தலையுமே சும்மா பாட்டு வாயில் மெல்லாம் நல்லது. நெஞ்சு சளி இருந்தால் கூட கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி போயிட்டு மென்று முழுங்கும். கப்பூரவல்லி தலை சரி பறிச்சுக்கலாம். கப்பூரவல்லி தலைங்கிறது இப்படித்தான் இருக்கும். கப்பூரவல்லி தலை இப்படித்தான் இருக்கும். மடக்கிற சொடக்கு சொடக்கோட என் தலை கப்பூரவல்லி தலை பாரு என்ன மனம் மணக்குது பாரு. குமுன்னு மணக்குது. சளி இரும்புக்கு நம்ம நல்லது.
எலுமிச்சம்பழம் வந்து பொரிச்சிக்கலாம். சரிவாங்க பழம். கற்பூரவள்ளி தலையும் பொரிச்சாந்தாச்சு, துளசியும் பொரிச்சாந்தாச்சு. சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் தண்ணியில் போட்டு. என்ன கப்பல் போய் தோசை வந்துட்டீங்க? பூ இப்படிதான் இருக்கு. தோசை பூ நல்லா அலாசி எடுத்துக்கலாம். துளசி அலாசி கற்பூரவள்ளி அலாசிக்கலாம். இப்படிதான் ஆயோசனா? இப்படிதான் ஆயோசனா? ஆயோசனா கருப்புலாந்தலையை நல்லா அலாசி எடுத்துக்கணும். இருசாமி உருவிக்கலாம். உருவிக்கலாம். இருப்பொண்ணு நல்ல கலைவர்களா. ஒவ்வொரு கைப்பிடி நெசிக்கலையே. அரைச்சி எடுத்துக்கலாம். ஓமவல்லி, துளசி, கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கலாம். வெத்தலை எடுத்த நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. உப்பு சார் நல்லா வெளியில் போகாத அரைச்சி எடுத்துக்குது. கண்ணை குத்தி போடாத. இந்தாம்மா கொண்டா சாமி. வெத்தலை 2. எதுக்கு வேண்டா நீ போயா. வெத்தலை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நெவுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி மறைந்து வந்துச்சு. நல்லா மஞ்சள் பிடிச்சி வலிச்சு எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் மல்லித்தலை இல்லை. மல்லித்தலை தான் ஒரு கத்து போட்டுக்குங்க. வீட்டில் இருந்தால் போட்டு வச்சு இந்த கோழி கொத்தி பிடிச்சி. கொத்தமல்லி ஒரு பூணும். சீரகம் ஒரு பூணும். வரமிளகாய் 1. மிளகு ஒரு பூணும். அரைச்சி எடுத்துக்கலாம். கண்ணு மேலே இருக்கு. 10 பல்லு பூண்டு.
நல்லா நெய்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கடலையும் கொத்திருந்தாங்க. மழை வேற பெஞ்சே இருக்குது. தண்ணி தெளிச்சு நெய்னு அரைச்சிக்கலாம். மழை தண்ணியே போகுது. மழை தண்ணியே போதுங்க. தூரப்போ நமக்கு ஏமாந்து பார்த்துடா சாமி. இந்த கல்லம் வச்சிருக்கு வைங்கடா. கொத்தமல்லியிலும் குரல் ஊற்றி தமிழ் நீ நான் அம்மியில் அரைக்கிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா நெவுனு அரைச்சிங்க. நானும் நெவுனு அரைக்கிறேன். மல்லியில் நல்லா நெவுனு மையணும். இந்த அளவுக்கு மஞ்சள் போகுது. தொலைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நெவுனு மஞ்சள் போச்சு. கடலை கழுவி எடுத்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி அந்த மாதிரி நெவுனு அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சா போது வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த காய் வேணுமா? இந்த காய் வேணுமா? இந்த காய் வேணுமா? வேணும்னா வாங்கிக்கோங்க. மழை அப்படியே பேஞ்சே இருக்குதுப்பா. இந்த கல்லுங்க நிற்குதா? சீமணி எடுத்த அடுப்பத்தாட்டி கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் எடுத்து ஆகல அரைச்சி வச்ச பூண்டு சீரகம் கொட்டிக்கலாம். அரைச்சி வச்ச தலை கொட்டிக்கலாம். கல் கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாம். கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி பழம் 2. தக்காளி வாங்கிட்டீங்கக்கா. கொண்டாக்கண்ணே. தக்காளி
தளத்தை போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இங்கட தண்ணியே ஊறுது, எப்படி அடுப்பு பற்ற வைக்க முடியும்? இந்த வாரமே மழை. கட்டி நிறுத்துட்டேன். இந்நேரம் ஆச்சு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு, பற்றவே மாட்டேங்குது. அடுப்பு பற்றிக்கிச்சு, சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். திருப்பி மழை வரங்காட்டி ரசம் தாளிச்சிக்கலாம். சட்டி நல்லா சூடாக இருக்கு. புளி தேவையில்லை இதுக்கு. கடலை எண்ணெய் ஒரு பூணு, ஒரு அரை பூணு கடுகு. கடுகு நல்லா பொரியுது. உருவி வச்ச கருப்புலாம் இருந்தாலும் 2 கொத்து. வரமிளகாய் 1, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எண்ணெயில் போட்டுக்கலாம். கரைச்சி வச்சுட்டா இதுலேயும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா 5 நிமிஷம் நல்லா வேகட்டு. நான் உப்பு பார்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கண்ணு உப்பு. நல்லா வேகட்டு. அடுப்பத்துறது தான் கஷ்டமாக இருக்குது. நல்லா கொதிச்சு வேகுது. நல்லா கமன்னு மணக்குது. நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிடுச்சு. இதுக்கு மேலே அரைச்சி வச்சா இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி சாறு எப்போ போய்ட்டு சளி கரைச்சிவிடு. இஞ்சி சாறு ஊற்றி நல்லா வேகட்டு. ஒரு கொஞ்சம் நேரம் வேகட்டு. எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம். அரை எலுமிச்சம்பழத்தாரு ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சம் மேலே புழிஞ்சுட்டா போதும். போதும். ஒரு கொதி வரட்டு. இதுக்கு மேலே நம்ம நேரம் வேக தேவையில்லை. ஒரு கொதி வந்தால் போதும், இறக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு, மேலே இறக்கலாம். இதுக்கு மேலே அடுப்பு மேலே இருக்கக்கூடாது. இறக்கி வச்சுட்டு 2 கொத்து கருப்பா இருந்தாலும் போட்டு கப்புன்னு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா உறங்கட்டு. கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். நல்ல மணமாக இருக்கு. பாப்பா சோறு போட்டு என்ன மூலிகை ரசம் அடி வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற செடியாக தான் மூலிகை. அதை நாம் கட்டுக்கிறதில்ல. நம்ம மூலிகை நாம் மணங்காட்டில் இருக்கும்னு நினச்சிக்கிறோம். நம்ம வீட்டுக்கிட்டே இருக்குது, நம்மளுக்கு தெரியறதில்ல. மூலிகை ரசம் அடியே வாங்க சாப்பிடலாம்.
மனம் பாரு என்ன மனம் மணக்குதுங்க, கம்மன்னு மணக்குது. கணக்குண்ணே, நாங்கள் சுருக்குன்னு கொஞ்சமாக வச்சுக்கிறோம், நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இந்தா குட்டிமா கொண்டா. நான் கொஞ்சம் தான் ஊற்றிக்கிறேன். ஏன் ரசம் எப்படி இருக்குது? ரசம் அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. ஏன் பாப்பா உனக்கு எப்படி இருக்குது? அருமையா இருக்குது ரசம். குட்டிமா உனக்கு சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். என்னடா ரசம் குழவான்னு இருக்குதுன்னு நினைக்காண்டாங்க. இதெல்லாம் புளிஞ்சு வெளியே எடுத்துக்கிட்டா சத்தெல்லாம் போயிடும். இது அப்படியே சாப்பிட்டா நல்ல சளி முறி. இந்த மழை மோடத்துக்கு இந்த மாதிரி வச்சு கொடுங்க. மூலிகை ரசம் சூப்பராக இருக்குது. பிரித்தன் இல்லாதையிலும் சாப்பிடலாம், பிரித்தன் இருக்கிறதையிலும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டா அந்த பிரித்தன் வராது. பிரித்தன் வராதுக்கு முன்னே இந்த ரசம் வச்சு சாப்பிடணும். சளி நல்லா முறியும். ஆத்துமா பிரச்சனை இருக்கிறையா, நுரையீரலில் பிரச்சனை இருக்கிறையா, இந்த மாதிரி இருக்கிறையா இதை அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. அந்த ஆத்துமா பிரச்சனை வராது. சும்மா மோடம் போட்டாவ மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறது நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா அந்த மேல் மூச்சு கீழ் மூச்சு வராது, கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி சாப்பிட்டா நுரையீரலில் வந்து அந்த செடி தங்காது, அதை கொண்டு வந்துடும். அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் காரங்கள் சேர்த்து வைக்கிறதுன்னா சேர்த்து சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் அரை பூண்டு மிளகு கூட வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட வைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு இன்னும் 2 தக்காளி பழம் கூட போடலாம். நான் கணக்காக வச்சதுனால 2 தக்காளி பழம். நீங்கள் குடும்பத்துக்கு வைக்கிறதுனா 4 தக்காளி பழம் போடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இந்த வீட்டுக்காரனுக்கு ரசம் இல்லையா?